வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நீட் 2022 எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் டைம் டேபிள் பிளானை தான் பார்க்க போகிறோம். நீட் ரிப்பீட்டர்ஸ்க்கும் நீட் ஃப்ரெஷர்ஸ்க்கும் தனித்தனியாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீட் எழுதுறவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா 12th ஃப்ரெஷ்ஷாக முடித்தவங்க, அப்புறம் ஆல்ரெடி நீட் எழுதி போதிய மார்க் வாங்கலைன்னு திருப்பி ரிப்பீட் பண்ணுறவங்க. நீட் 2021க்கு இன்னும் ரிசல்ட் வரல, ஆனால் நீங்கள் ஆன்சர் கீயை வச்சு பார்த்துருப்பீங்க உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருதுன்னு. அப்படி மார்க் கம்மியாகிடுச்சுன்னா கவலையே படாதீங்க, நீட்டை தைரியமாக ரிப்பீட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் கட் ஆஃப் இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குன்னு போட்டு குழப்பிக்காதீங்க, அது உங்களோட மென்டல் எபிலிட்டியை சிதைச்சிரும். நீட் 2022 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி மே ஃபர்ஸ்ட் வீக் சண்டே தான் இருக்கும். இஃப் இட் கோஸ் நார்மல். கொரோனா தேர்ட் வேவ் வந்துடுச்சுன்னா வேணால் மாறலாம், வரக்கூடாது, அது நமக்கு தேவையில்லை. உங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏப்ரலுக்குள்ளே நான் நீட் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிடுவேன்னு. மொத்தம் எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1லேருந்து ஏப்ரல் 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7 months டைம் இருக்குது. மோர் தென் 200 days இருக்குது. இது கரெக்டான டைம் தான். இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கிராக் பண்ணிடலாம். ஆனால் எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கீங்கன்றது தான் முக்கியம். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு ரிப்பீட்டர்ஸ்க்கான டைம் டேபிளை பார்ப்போம். எதுக்கு ரிப்பீட்டர்ஸ் அப்புறம் ஃப்ரெஷர்ஸ்னு தனித்தனியாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர்ஸ்லாம் இப்போ 12th படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ டைம் கிடைக்காது. ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கே ஒரு 3லேருந்து 4 மணி அந்த மாதிரி ஆகிடும். வெறும் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் தான் கிடைக்கும். ஆனால் ரிப்பீட்டர்ஸ்க்கு அப்படி கிடையாது. அவங்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீட்டை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். ஈவன் இஃப் தே ஆர் கோயிங் டு தி கோச்சிங் கிளாஸ், தே ஹாவ் எனஃப் டைம் டு ஸ்டடி. இப்போ வாங்க ரிப்பீட்டர்ஸ்க்கான டைம் டேபிளை பார்க்கலாம். மொத்தம் 7 months இருக்குது. அதை 5 months + 2 months பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 5 monthsல ஃபுல் சிலபஸையும் தெளிவாக படித்து கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கான்செப்டை புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளான டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா பெர் டே 8 hours படித்தா அதுவே அதிகம். ஆனால் ஃபுல்லி ஃபோக்கஸ்டாக இருக்கணும். எல்லோரும் சொல்லுவாங்க 12 to 15 hours a day படிக்கணும்னு. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. 12 to 15 hours a day படித்தா ஒரு 7 to 8 hours தான் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவ்வளோ நேரம் படித்தா ரொம்ப டயர்ட் ஆகிடும். அதான் இந்த 8 hours-ஐ 2 hours பிரிச்சுக்கோங்க. ஃப்ளெக்சிபிளாக படிங்க. எவ்வளோ நேரம் படிக்கோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ நேரம் ஃபோக்கஸ்டாக இருக்கோங்கிறது தான் முக்கியம். நீங்கள் யோசிக்கலாம், 12 to 15 hours a day படிக்கிறவங்களுக்கெல்லாம் வெறும் 7 to 8 hours தான் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போ 7 to 8 hours படிக்கிறவங்களுக்கு 4 to 5 hours தானே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க யோசிக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. ஏர்லி மார்னிங் 4 to 6 படிச்சிங்கன்னா 10 to 12க்கு படிங்க, அப்புறம் 2 to 4க்கு படிங்க, நைட் 7 to 9க்கு அந்த மாதிரி படிங்க. டோட்டலாக 8 hours படிச்சிருங்க. பிரித்து பார்த்தா கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் இந்த 5 monthsல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 hours இருக்குது. இப்போ பாருங்கள், 1200 hoursலாம் ரொம்ப அதிகம் தானே. அதுக்கப்புறம் ரிவிஷனுக்கு வேறு 2 months இருக்குது. டெய்லி படிங்க, ஒரு டேவை கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வேணாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அப்புறம் 2 months தான் இருக்கும். அப்போ கான்செப்டை படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட முடியாது. ஸோ இப்போவே எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ கோச்சிங்க்கு போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 hours டைம் டேபிளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக ஆக்கிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெஷர்ஸோட டைம் டேபிளை பார்க்கலாம். உங்களுக்கு ரிப்பீட்டர்ஸ் அளவுக்கு டைம் இருக்காது. டெய்லி ஒரு 4 to 5 hours கிடைச்சாலே பெரிய விஷயம். மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சண்டேஸ் தான் உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு. இதில் நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் நீட் ரிப்பீட்டர்ஸ் அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆக முடியும். மோஸ்ட்டாக ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க 11th இருந்தே நீட்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஆரம்பிக்கலனாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு பேசிக்ஸ் தெரிஞ்சால் போதும். இதுக்கு மேலே சீரியஸாக படிங்க. மோஸ்ட்டாக March 15க்குள்ளேயே 12th பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா ஒரு 50 days இருக்கும். அப்போ நீங்கள் வெறித்தனமாக படிக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் டெய்லி ஒரு 3 to 4 hours படித்தாலே போதும். இதுதான் டைம் டேபிளானு கேட்டிங்கன்னா சாப்டர் பற்றிலாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது. நீங்கள் இப்போ எல்லா சாப்டருக்கான கான்செப்டை தான் தரவு பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சாப்டர் முடிக்கிறதுக்கு ஒரு நாள் கூட ஆகலாம். அதனால் இப்போ ஒரு நாளைக்கு இத்தனை சாப்டர் படிக்கணும்னுலாம் சொல்ல முடியாது. அது ரிவிஷனுக்கு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், ஸ்லோ அண்ட் ஸ்டடி வின்ஸ் தி ரேஸ். உங்களோட ப்ரிப்ரேஷன் ப்ராசஸை நம்புங்க. இதில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரலாம், அதெல்லாம் டேக்கிள் பண்ணி வாங்க, நிச்சயம் வருவீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபார் மோர் வீடியோஸ் லைக் திஸ்.